ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு சென்னையில் வந்து ஏர்ஃபோர்ஸோட ஷோ. ஓகே, ஆஃப்டர் ஐ திங்க் 21 or 23 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணுறாங்க. ஓகே, அதை பாருங்கள், தூரத்தில் ஐ திங்க் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதான்னு தெரியல, ஹெலிகாப்டர்ஸ் போகிறாங்க கீழே. ஓகே, இப்போ இந்த நான் என்ன ஷோ காமிக்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம விஆர் அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ், சென்னை சென்ட்ரலுக்கு எதிரில் இருக்க ஒரு பிரிட்ஜு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜனம், அப்படியே ஃபுல்லாகவே போகிறாங்க. ஓகே, ஃபுல் டிராஃபிக் ஜாம் சென்னை. ஓகே, அதே மாதிரி நம்ம மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா ஆல் த டாக்டர்ஸ் ஸ்டடியிங் பீப்புள் அவங்க எல்லாமே வந்து நின்று பார்க்குறாங்க பாருங்கள். ஸோ இட்ஸ் எ பிக் ஷோ. அதுக்கப்புறம் ட்ராக்லேயும் நடக்கிறாங்க, ஏன்னா இப்போ ட்ரெயின் எதுவும் ஸ்டாப் பண்ணதால ட்ராக்லேயும் நடக்கிறாங்க. ஸோ தட் இஸ் அவர் சென்னை சென்ட்ரல். ஓகேவா? ஸோ ஏர் ஷோ இஸ் ஆன். ஓகே, இவ்வளோ பேர் போகிறாங்க பாரு, இதுக்கு முன்னாடி என்னால் எடுக்க முடியல ஏன்னா அவ்வளோ ஜனம். ஓகேவா? ஸோ சென்னை, நம்ம சென்னை.